ஆயிடுச்சா? பிதா குமாரன் பரிசுத்தாவியின் திரியேக நாமம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பதாக. ஆமென். நம் அனைவரும் ஆண்டவருடைய இனிய பெயருக்கு புகழ்ச்சி உண்டாக 39வது ஞான பாடலின் முதல் 4 கவிகளை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். நேசமுள்ள இயேசுவே, யாக்கோபில் உதயமான அற்புத நட்சத்திரமே, காணிக்கையை ஏழையான நான் செலுத்த அண்டினேன், அதை ஏற்றுக்கொள்ளுமேன். சர்வ வல்லமையுள்ள பரலோக தெய்வமே, தர்மியான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்து மகிமை விளங்கிய பண்டிகைக்கு பின்வரும் 2ஆம் ஞாயிறாகிய இன்றைய ஆராதனைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக எங்களுடைய இல்லங்களிலிருந்து ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீர் தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான கிருபையும் ஒத்தாசையும் பரலோகத்திலிருந்து கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் பரலோகத்திலிருந்து அருளி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்த இருதயத்தோடு உம்மை தரிசிக்கத்தக்கதான கிருபையை தருவீராக. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கேட்கின்ற பொழுதும் உம்மிடத்திலே எங்களுடைய விண்ணப்பங்களை வைக்கின்ற பொழுதும் தயவாய் நீர் எங்களுக்கு செவிசாய்க்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கின்ற பொழுது, ஆராதிக்கின்ற பொழுது அதில் நீர் மகிமையாய் இருந்து சுவாமி உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, எல்லாவற்றிலும் நீர் மாத்திரமே மகிமை அடையும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி வந்து கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆராதனையின் துவக்கம் முதல் முடிவு வரை நீரே பிரசன்னராயிருப்பீராக. நீர் மாத்திரமே மகிமை அடைவீராக. எல்லா போராட்டங்கள், எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு ஆண்டவரே, நீ நேர்த்தியான பாதையில் எங்களை வழிநடத்தும்படியாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென். ஆமென். நம் ஆண்டவருடைய இனிய பேருக்கு புகழ்ச்சி உண்டாகவும். சங்கீதம் 105வது ஞான சங்கீதத்தை 1 முதல் 15 வார்த்தைகளை நாம் முறையாக வாசிப்போம். சங்கீதம் 105. கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்திப்படுத்துங்கள். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகளின் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். அவருடைய தாசனாகிய ஆபிரகாமின் சந்ததியே, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோபின் புத்திரரே, அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமியெங்கும் விளங்கும். 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். அக்காலத்தில் அவர்கள் கொஞ்ச தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாயிருந்தார்கள். அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறுஜன தண்டைக்கும், ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தார் அண்டைக்கும் போனார்கள். அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு, நம் அனைவரும் சேர்ந்து வாசிப்போம். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடராமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். நாம் மீண்டும் ஆண்டவருடைய இனிய பெயருக்கு புகழ்ச்சி உண்டாக 213ஆம் ஞான பாடலின் முதல் 4 கவிகளை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். ஞானப்பாடல் 213. உம்மை ராஜா விசுவாச பக்தியாய் பணிகிறேன், தாழ்மையோடும் கண்ணீரோடும் தேவரீரை அண்டினேன், நீர் மண்ணான பாண்டமான என்னை அன்பாய் பாருமே. பக்தியாய் பணிகிறேன்
நாமத்தை புகழ்ந்து பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவர் நாமத்தின் மகத்துவத்தை புகழ்ந்து வாருங்கள், கடவுளின் செயல்பாடுகளை பாருங்கள். அவர் மனிதரிடம் நடப்பிக்கும் கிரியைகள் அதிசயமானவைகள். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலும் எப்பொழுதும் எப்பொழுதுமான சதா காலங்களும் இருக்கிற பாடி அன்புக்குரியவர்களே, பராபரிடம் நமது இதயத்தை திறந்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து ஆத்தும பசித்தகத்தோடு அவரது கிருபைக்காக மன்றாடுவோம். வாருங்கள். கிருபையும் இரக்கமுள்ள பிறந்து மனதினாலும் வாக்கினாலும் செய்கையினாலும் மிகுதியான பாவங்களை செய்து உமது நித்திய தண்டனைக்கு தகுதியுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்பதை ஒப்புக்கொள்கிறோம். கடவுளே, பாவியிலாகி எங்களிடம் கிருபையுள்ளவராயிரும். கர்த்தாவே, நாங்கள் மெய்யான விசுவாசமும் சுத்த இதயம் உள்ளவர்களாய் உமக்கு ஊழியம் செய்யும்படி எங்கள் பாவ குணத்தை மாற்றி எங்களை தூய்மையாக்கி அருளும். தந்தையாகிய கடவுளே, எல்லாவற்றையும் படைத்தவரே, உம்முடைய மக்களாகி எங்களுக்கு இறங்கும். எங்களிடம் கிருபை கூர்ந்து எங்களுக்கு துணை செய்தருளும். கிறிஸ்துவே, உலக மீட்பரே, கெஞ்சி கேட்கிற எங்களுக்கு இறங்கும். எங்களிடம் கிருபை கூர்ந்து எங்களுக்கு பிதாவின் வேண்டுதல் செய்தருளும். பரிசுத்த ஆவியானவரே, ஒன்றான சகாயரே, உம்முடைய மக்களாகி எங்களுக்கு இறங்கும். எங்களிடம் கிருபை கூர்ந்து எங்களுக்கு துணை செய்தருளும். கடவுள் நமக்கு இறங்கினார். அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனிடம் விசுவாசம் கொள்ளும் எவனும் கெட்டழிந்து போகாமல் நித்திய வாழ்வை பெறும்படி அவரை தந்தருளினார். இந்த அளவுக்கு அவர் உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தார். அவருடைய திருநாமத்தை நாம் புகழ்ந்து இரண்டாவது ஞான பாடலின் வழியாக துதிப்போம். வாருங்கள். உன்னதங்களில் இருக்கிற பரோபரனுக்கு மகிமையோ, பூமியிலே சமாதானமோ, மனிதர் பேரிலே பிரியமோ உண்டாவதாக. ராஜா
வானத்திலும் பூமியிலும் உள்ள சகலத்தையும் ஆளுகிற தேவரீர், உம்முடைய ஜனங்கள் செய்யும் வேண்டுதல்களை இரக்கமாய் கேட்டு எங்கள் வாழ்நாள் எல்லாம் உமது சமாதானத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டுமென்று உம்மோடும் பரிசுத்த ஆவியோடும் என்றென்றைக்கும் ஜீவித்தரசாளுகிற எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உம்மை வேண்டிக் கொள்ளுகிறோம். ஸ்வாமி. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்து மகிமை விளங்கிய பண்டிகைக்கு பின் வருகின்ற 2ஆம் ஞாயிறாகிய இன்று நாளிலே வாசிப்பதற்கென்று கொடுக்கப்பட்டதான பழைய ஏற்பாட்டின் பகுதியை வாசிக்க கவனமாய் கேட்போமாக. அது உபாகமம் 17ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரம் வசனங்கள் 15 முதல் 22 வசனங்கள் வரை. இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பழைய ஏற்பாட்டு பகுதி உபாகமம் 18ஆம் அதிகாரம் வசனங்கள் 15 முதல் 22 முடிய. உபாகமம் 18ஆம் அதிகாரம் வசனங்கள் 15 முதல். உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார். அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. ஓரேபிலே சபை கூட்டப்பட்ட நாளில் நான் சாகாதபடி என் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை இனி நான் கேளாமலும் இந்த பெரிய அக்கினியை இனி நான் காணாமலும் இருப்பேனாக என்று உன் தேவனாகிய கர்த்தரை நீ வேண்டிக் கொண்டதின்படி எல்லாம் அவர் செய்வார். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, அவர்கள் சொன்னது சரியே. உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவிகொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். சொல்லும்படி நான் இடாத வார்த்தையை என் நாமத்தினாலே சொல்ல துணியும் தீர்க்கதரிசியும் வேறே தேவர்களின் நாமத்தினாலே பேசும் தீர்க்கதரிசியும் சாக கடவன். கர்த்தர் சொல்லாத வார்த்தை என்னதென்று நான் எப்படி அறிவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொல்வாயாகில், ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை. அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான். அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம் என்பது. நாம் அனைவரும் சேர்ந்து சொல்லுவோம். மகிமையுள்ள கடவுளே தேவரீர் பரிசுத்தர், வல்லமையுள்ள கடவுளே நீர் பரிசுத்தர் பரிசுத்தர், என்றென்றுமுள்ள கடவுளே நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். ஆமென். அந்தபடியே இந்த நாளுக்காக வாசிப்பதற்கென்று கொடுக்கப்பட்டதான நிருப பகுதியையும் வாசிக்க கவனமாய் கேட்போமாக. அது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபம் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 6 முதல் 16 வரை இருக்கின்ற வசனங்களை வாசிக்க கவனமாய் கேட்போமாக. இன்றைக்காக தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிற நிருப பகுதி அது பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் முடிய. நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்களில் உள்ளவர்களானபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வார்த்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவன். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும், தரித்திருக்க கடவன், பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையாக இருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன். உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாய் இருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். அசதையாய் இராமல் ஜாக்கிரதையாய் இருங்கள். ஆவியிலே அனலாய் இருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள். உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள். ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள். அழுகிறவர்களுடனே அழுங்கள். ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருங்கள். மேட்டுமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள்.
வாசிக்கப்பட வேண்டிய நிருப பகுதி வாசித்தாயிற்று. கர்த்தர் தாமே இவைகளை நம்முடைய இருதயங்களில் நித்திய ஜீவனுக்கென்று நிலைத்திருக்க செய்வாராக. ஆமென். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனும் பாக்கியவான். நான் உன்னிடம் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்தபடி அந்த நாளுக்காக வாசிப்பதற்கென்று கொடுக்கப்பட்டதான சுவிசேஷ வாக்கியத்தை வாசிக்க கவனமாய் கேட்போமாக. மகிமை விளங்கிய பண்டிகைக்கு பின்வரும் 2ஆம் ஞாயிறுக்குரிய சுவிசேஷ வாக்கியம் பரிசுத்த யோவான் எழுதிய சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 11 வசனங்கள் அடங்கிய பகுதி. யோவான் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 11 வரை. கலிலேயாவில் உள்ள கானா ஊரில் ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயாரும் அங்கே இருந்தாள். இயேசு தம் சீஷரோடு கூட அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டார். திராட்சரசம் குறைந்து போனபோது இயேசுவின் தாய் அவரை பார்த்து, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். இயேசு அவளிடம், அம்மா, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அவர் தாய் வேலைக்காரரை பார்த்து, அவர் உங்களுக்கு ஏதேது சொல்லுகிறாரோ அதையெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் சுத்திகரிப்பு முறைமைக்கு செய்ய 6 கல் தொட்டிகள் அங்கே வைத்திருந்தது. ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் பிடிக்கும். இயேசு தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று அவர்களுக்கு சொன்னார். அவர்கள் அவைகளை வாய் மட்டும் நிரப்பினார்கள். அவர் அவர்களிடம், இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்பு காலண்டம் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். திராட்சரசமாய் மாறின தண்ணீரை பந்தி விசாரிப்புக்காரன் ருசி பார்த்தான். அது எங்கிருந்து வந்ததென்று அவனுக்கு தெரியாது. தண்ணீரை மொண்டு வந்த வேலைக்காரனுக்குத்தான் தெரியும். பந்தி விசாரிப்புக்காரன் மணவாளனை அழைத்து அவனிடம், எந்த மனுஷனும் முதலில் நல்ல திராட்சரசத்தை பரிமாறி ஜனங்கள் நன்றாய் குடித்த பின் கீழ்த்தரமானதை பரிமாறுவான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். கலிலேயாவில் உள்ள கானாவிலே இயேசு தமது அடையாளங்களுக்கு ஆரம்பமாக இதை செய்து தமது மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர் அவரில் விசுவாசம் வைத்தார்கள் என்பதே. பராபரனுடைய நல்ல வார்த்தைக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம். நாம் உலகெங்கும் அனைத்து திருச்சபையோடும் அனைத்து விசுவாசிகளோடும் ஒன்று சேர்ந்தவர்களாய் நம்முடைய விசுவாசத்தை அப்போஸ்தல விசுவாச பிரமாணத்தின் மூலமாக பயபக்தியோடு ஆண்டவருடைய சன்னிதானத்திலே அறிக்கை செய்வோமாக. பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த சர்வ வல்ல பிதாவாகிய பரமனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே குமாரனும் நம்முடைய ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியினால் கற்பத்தில் உற்பவித்து கன்னி மரியாளிடத்தில் பிறந்து பொந்திய பிலாத்துவின் கீழ் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி 3ஆம் நாள் மரித்தோடு திருந்து உயிர்த்தெழுந்தார். பரத்திற்கேறி எல்லாம் வல்ல பிதாவாகிய கடவுளுடைய வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து உயிரோருக்கும் மரித்தோருக்கும் நியாயம் தீர்ப்பளிக்க வருவார். பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிறேன். பொதுவான பரிசுத்த கிறிஸ்துவ சபையும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமென். இந்த விசுவாசத்திலே நாம் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்க திரியேக தெய்வம் நம்மோடு கூட இருந்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். இன்று 16ஆம் தேதி திருவாளர் சத்யா ஜோசப் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். திருவாளர் ஜோனத்தான் ஐயா அவர்கள் 17ஆம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். 17ஆம் தேதி
மிஸ்டர் ஜான் ஜூப்ளி விமல்ராஜ் அவர்களும், மிஸ்டர் எரிக் மேனுவேல் லாரன்ஸ் அவர்களும், மிஸ்ஸஸ் திவா தேவதாசன் அவர்களும் 17ஆம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். 18ஆம் தேதி திருவாளர் ஹெர்பர்ட் டென்சிங் அவர்களும், திருவாளர் சாம்வேல் அலெக்ஸ் குணசீலன் அவர்களும், மிஸ்ஸஸ் குரிஜா அவர்களும் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார்கள். 19ஆம் தேதி திருமதி ஷீலா சாம்வேல் அவர்களும், திருமதி வசந்தா கருணாகரன் அவர்களும், திருமதி ஜானட் செல்வின் அவர்களும், திருமதி ஏஞ்சலினா செல்வராணி அவர்களும் 19ஆம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார்கள். திருமதி அஸ்னத் அபிராமி அவர்களும், திரு ஜான் இருதயராஜ் அவர்களும், திருமதி அன்பு JW அவர்களும், திரு ஜான் மேத்யூ அவர்களும் 20ஆம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார்கள். மிஸ்டர் பால் விஜயன் இமானுவேல் அவர்களும், மிஸ்ஸஸ் ரெலின் இந்திரா அவர்களும், மிஸ்டர் நிக்கோலஸ் அவர்களும், மிஸ்டர் மேனுவேல் அவர்களும் வருகின்ற 21ஆம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார்கள். மிஸ்டர் பிரதீப் ராஜ்குமார் அவர்களும், மிஸ்டர் சந்தோஷ் அவர்களும், மிஸ்ஸஸ் லலிதா சாந்தி சுரேஷ் அவர்களும், மிஸ்ஸஸ் சாந்தினி தினேஷ் அவர்களும் 21ஆம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார்கள். மிஸ்ஸஸ் ஞான ஹெலன் பிரீதா அவர்களும், மிஸ்டர் ஹனில் டெரிக் அவர்களும், மிஸ்ஸஸ் பிரீத்தி ராஜன் அவர்களும், ரெவரண்ட் சந்திரன் பால் மார்டின் ஐயா அவர்களும், மிஸ்ஸஸ் வயோலா டேனியல் அவர்களும், மிஸ்டர் ஞானமுத்து அவர்களும் 22ஆம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார்கள். ஆகவே இவர்களுக்காக நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம். மேலும் தன்னுடைய திருமண நாளை இன்றைய தினம் திருவாளர் பெர்வீன் அண்ட் மிஸ்ஸஸ் பிரீதா அவர்களும், மிஸ்டர் ஜெரேமியா கிளமெண்ட் அண்ட் மிஸ்ஸஸ் ஆட்லீன் அவர்களும், மிஸ்டர் ஜபராஜ் அண்ட் மிஸ்ஸஸ் ஷர்லி ஷீபா அவர்களும் தன்னுடைய திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் 17ஆம் தேதி மிஸ்டர் பாஸ்கர் இமானுவேல் அண்ட் மிஸ்ஸஸ் கிறிஸ்டி அவர்களும், மிஸ்டர் சாம்சன் பிரபாகரன் அண்ட் மிஸ்ஸஸ் எஸ்தர் அவர்களும் திருமண நாளை கொண்டாட இருக்கிறார்கள். 18ஆம் தேதி மிஸ்டர் ஞானமுத்து அவர்களும், மிஸ்ஸஸ் சுகிர்ஜா அவர்களும், மிஸ்டர் இமானுவேல் அரவிந்த் அண்ட் மிஸ்ஸஸ் சுதா அவர்களும் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார்கள். 19ஆம் தேதி மிஸ்டர் டேவிட் அவர்களும், மிஸ்ஸஸ் மேரி சோஃபி கிரேஸ் அவர்களும், மிஸ்டர் ரவி அண்ட் மிஸ்ஸஸ் ஜேன் பமீலா அவர்களும், மிஸ்டர் நவீன் டேவிட் அண்ட் மிஸ்ஸஸ் மர்சி அவர்களும், மிஸ்டர் அருள்தாஸ் அண்ட் மிஸ்ஸஸ் ரேச்சல் அவர்களும், மிஸ்டர் சுரேஷ் அண்ட் மிஸ்ஸஸ் பிரியதர்ஷினி அவர்களும் தன்னுடைய திருமண நாளை கொண்டாட இருக்கிறார்கள். 19ஆம் தேதி 20ஆம் தேதி மிஸ்டர் ஆனந்த் ஜபசிங் அண்ட் மிஸ்ஸஸ் ஜூலி எஸ்தர் ஷோபனா அவர்களும், மிஸ்டர் சாலமோன் அற்புதராஜ் அண்ட் மிஸ்ஸஸ் கேத்ரின் அவர்களும் திருமண நாளை கொண்டாட இருக்கிறார்கள். 21ஆம் தேதி மிஸ்டர் ஜான் அண்ட் மிஸ்ஸஸ் ஈவ்லின் அவர்கள் தங்களுடைய திருமண நாளை கொண்டாட இருக்கிறார்கள். 22ஆம் தேதி மிஸ்டர் பிரதீபன் துரைப்பா அண்ட் மிஸ்ஸஸ் நளினி பிரேமா அவர்களும், மிஸ்டர் ஹெர்பர்ட் டென்சிங் அண்ட் மிஸ்ஸஸ் பிரமிளா அவர்களும் தங்களுடைய திருமண நாளை கொண்டாட இருக்கிறார்கள். இவர்களோடு நாமும் இணைந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் அனைவரும் ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம். சர்வ வல்லமையுள்ள பரலோக தெய்வமே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் சுவாமி, தாவீதரசன் சொன்ன வண்ணமாக, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி தம்முடைய கிருபையினாலே உன்னை நிறைத்து வருகிறார் என்று சொல்லி கடவுளுக்கு நன்றி சொல்லின அருமையான அந்த அரசரோடு இணைந்து நாங்களும் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, கடந்த நாட்கள் முழுமையாக எங்களோடு கூட இருந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய வருஷத்திலும் இந்த
16ஆம் நாளை நாங்கள் காண செய்யத்தக்கதான கிருபையை கொடுத்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் தாமே தொடர்ந்து எங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருந்து எங்களுக்கு தேவையான ஞானத்தையும் உணர்வையும் புத்தியையும் கொடுத்து சரியான பாதையிலே உமக்கு ஏற்ற வழியிலே நாங்கள் நடக்கத்தக்கதான கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இதோ பெயர்களை வாசித்த அனைவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. யாரெல்லாம் திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் பரலோகத்திலிருந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொன்ன 128ஆம் சங்கீதத்தில் உள்ள அத்தனை ஆசீர்வாதங்களையும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சொன்ன வேத வசனத்தின்படி நிறைவான ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள நாங்கள் ஒரு மனதோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இன்னும் அநேக திருமண நாட்களை உம்முடைய பிள்ளைகள் கண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். அவனமே தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாட போகிற அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. வருஷங்களை நன்மையால் முடிசூட்டுகிற ஆண்டவர் தாமே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் இடைப்பட்டு இந்த புதிய வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் வருடமாக, சந்தோஷத்தின் வருடமாக, சமாதானத்தின் வருடமாக, ஒரு ரட்சிப்பின் வருடமாக இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சரீரத்தில் சுகத்திலையும் ஆத்துமாவிலே பலத்தையும் நீர் கொடுத்து அவர்களை ஆளுகை செய்யும்படியாய் ஒவ்வொருவரையும் உடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அவருடைய குடும்பங்களையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த குருசேகரத்தையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். குருசேகரத்திற்கு ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தொற்று காலங்களிலே தன்னுடைய இல்லங்களிலிருந்து உம்மை ஆராதித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அது கரத்திற்குள்ளாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் தாமே தயவாய் இறங்கி அவர்களை ஆளுகை செய்து ஆசீர்வதியும். கர்த்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் தேவன் இறங்கி நீர் அவர்களுக்கு மன விருப்பத்தின்படி உம்முடைய சுத்தத்தின்படியும் ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்களுடைய ஆயருக்காக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. நீர் இம்மட்டுமாய் கொடுத்த நல்ல சுகத்திற்காக, பலத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து புதிய சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து உம்முடைய நாம மகிமைக்கு என்று எழும்பி பிரகாசிக்கத்தக்கதான கிருபையை நீர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் நன்மையினாலும் கிருபையினாலும் ஒவ்வொருவரையும் நிறைத்து வழிநடத்தும்படியாய் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர்தாமே மகிமை அடைவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென். கர்த்தாவின் சமாதானம் உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களும் இருப்பதாக. ஆமென். நான் மீண்டும் ஆண்டவருடைய இனிய பெயருக்கு புகழ்ச்சி உண்டாக 254வது ஞான பாடலின் முதல் 3 கவிகளை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். சர்வத்தையும் ஆளும் ராஜா நாங்கள் சொல்லும் தோத்திரத்தை ஏற்றுக்கொள்ளும். மருள விழுந்த எங்களை ரட்சித்தீர், கேட்டை நீக்கி ஆதரித்தீர். எங்கள் வாய் இனிதாய் தேவரீரை பாடும் சத்துவத்தை தாரும்.
சமாதானமும் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்கு அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவரையும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஞாயிறு ஆராதனையிலும் ஆண்டவருடைய அருளுரைக்கு நேராக உங்களை அன்போடு வாழ்த்தி தோத்திரங்களை கூறி அழைக்கின்றேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து தொடர்ந்து வழிநடத்தி காப்பாராக. இன்றைய நாளிலே நம்முடைய அருளுரைக்காக நமக்கு கொடுக்கப்பட்டதான வேத பகுதியானது மார்க் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 18 முதல் 22 வசனங்கள் வரை இருக்கின்ற பகுதி. மார்க் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 18 முதல் 22 வரை. வாசிக்க கவனமாய் கேட்போமாக. யோவானுடைய சீஷரும் பரிசேயருடைய சீஷரும் உபவாசம் பண்ணி வந்தார்கள். அவர்கள் அவரிடத்தில் வந்து, யோவானுடைய சீஷரும் பரிசேயருடைய சீஷரும் உபவாசிக்கிறார்களே, உம்முடைய சீஷர் உபவாசியாமல் இருக்கிறது என்னவென்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் உபவாசிப்பார்களா? மணவாளன் தங்களுடனே இருக்கும் வரைக்கும் உபவாசிக்க மாட்டார்களே. மணவாளன் அவர்களை விட்டு எடும்படும் நாட்கள் வரும், அந்த நாட்களிலே உபவாசிப்பார்கள். ஒருவனும் கோடித்துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான். இணைத்தால் அதனோடே இணைத்த புதிய துண்டு பழையதை அதிகமாய் கிழிக்கும், பீறலும் அதிகமாகும். ஒருவனும் புது திராட்சரசத்தை பழம் துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான். வார்த்து வைத்தால் புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும், ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும் என்றார் என்பதே. நம் அனைவரும் ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம். நம் ஜெப நிலைகளிலே திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே என்ற பாடலை நாம் அனைவரும் ஆண்டவரை நோக்கி நம்மை அர்ப்பணித்து பாடுவோம். கர்த்தர் நம்முடைய உள்ளத்திலே வாசமாயிருப்பார். அவருடைய சித்தம் போல நம்மை நடத்துவார். தம்முடைய வசனத்தினாலே நம்மை தேற்றுவார். விசுவாசத்தினாலே நம்மை சேர்ந்திடுவே அவர் சமூகம்.
ஆமாண்டவரே, உடைய திருக்கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நாங்கள் களிமணப்பா, நாங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் ராஜா. நீர் எங்களை உருவாக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கின்ற காரிருள் போன்ற காரியங்கள் ஆண்டவரே எங்களுடைய கண்களை மறைக்கும் பொழுது ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை நீர் பிரகாசப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனங்கள் எங்களுக்கு தீபமாக இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய இருளை நீர் எடுத்து போட்டு வெளிச்சமாக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் நிற்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, நீர் ஒரு விசையாய் எங்கள் மீது இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். நாங்கள் பற்பல விதமான எண்ணங்கள், ஏக்கங்கள், வேண்டுதலோடு அமர்ந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் நீர் உம்முடைய அன்பின் தீயை மூட்டியறலும். நீர் தாமே ஒரே விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அடியாலை மறைத்து நீர் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய பிரசன்னம் நம்முடைய பிள்ளைகள் மீது கடந்து வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, நீர் பேசும் ஆண்டவரே, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி, ஆமென். கிறிஸ்துவுக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் வாசிக்க கேட்டதான வேத பகுதி பரிசுத்த மார்க்கு எழுதிய சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 18 முதல் 22 வசனங்கள் வரை நாம் பார்க்கிறோம். இந்த வசனங்களிலே இயேசு கிறிஸ்துவானவருக்கும் அவருடைய அங்கு இருக்கின்ற யோவானுடைய சீஷரும் பரிசேயருடைய சீஷருமாக இருக்கின்ற மக்களுக்கும் இடையே இருக்கின்றதான ஒரு உரையாடலை இந்த பகுதி நமக்கு வெளிப்படுத்துகிறது. என்ன சொல்லுகிறார்கள் என்றால், யோவானுடைய சீஷரும் பரிசேயருடைய சீஷரும் உபவாசம் பண்ணுகிறார்கள், உபவாசிக்கிறார்களே, உம்முடைய சீஷர் உபவாசியாமல் இருக்கிறது என்ன என்று சொல்லி அவர்கள் இயேசு கிறிஸ்துவிடத்திலே கேள்வி கேட்கின்றார்கள். அதற்கு இயேசு கிறிஸ்துவானவர், மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் உபவாசிப்பார்களோ? மணவாளன் தங்களுடனே இருக்கும்போது உபவாசிக்க மாட்டார்களே என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவானவராகிய தம்மை மணவாளனாகவும் சீஷர்களை அந்த இடத்திலே தன்னுடைய தோழர்களாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றோம்? நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் எதிர்பார்க்கின்ற காரியம் என்ன? மற்றவர்களைப் போல போலியான சடங்காச்சாரத்தோடு நாம் வாழ்கின்றோமா, அல்லது உண்மையுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கின்றோமா? இந்த ஒரு கேள்வியை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்திலே எழுப்பினோமே என்றால் நமக்கு நாமே கொடுக்கின்ற பதில் என்ன? உண்மையாகவே நான் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்கின்றோமா? கடந்த வருடங்கள், எத்தனையோ வருடங்கள் ஆண்டவர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு வருடத்திலும் நீங்களும் நானும் ஆண்டவரை தரிசித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமான வழியிலே நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டேதான் இருக்கிறோம். ஆனால் அவருடைய சித்தத்தின்படி நாம் வாழ்கின்றோமா என்று சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பினோமே என்றால், இந்த யோவானுடைய சீஷரும் பரிசேயருடைய சீஷரும் என்ன செய்தார்களோ அதை தான் இன்று நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோடைய சீஷர்களாகிய நாம் மணவாளனாகிய கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் உணராதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சொல்லுகிறார், நான் அவர்களோடு கூட இருக்கிறேன். மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் சீஷரோடு கூட இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சந்தோஷமாயிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு உணவு தேவையோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவரிடத்தில் வருகின்றார்களோ அவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் போஷிக்கிறார், அவர்களுக்கு நன்மையை செய்கின்றார், அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கின்றார். ஆகவே அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் உபவாசிக்கவில்லை. ஆனால் இன்று ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து அறிந்து, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நான் ஜெபிக்கின்ற பொழுது எவைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம்? நம்முடைய உலக பிரகாரமான காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமா?
நம்முடைய தேவைகளுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோமா? ஜெப ஜீவியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவரே, நான் நம்முடைய வார்த்தைகளை ஆராய்ந்து அறிய வேண்டும் என்ற ஆவலுள்ளவர்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவானவர் மணவாளனாக அவருடைய தோழர்கள் என்று சொல்ல அந்த சீஷர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. ஆகவே அவர்கள் உபவாசிக்கவில்லை. ஆனால் இன்று பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவர் நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். நான் உங்களுக்கு தேற்றரவாளனை அனுப்புகிறேன் என்று சொல்லி சென்றிருக்கிறார். அந்த தேற்றரவாளன் நமக்குள்ளாக இருக்கிறார் என்பதை நாம் உணர்கின்ற பொழுது நமக்கும் குறைவில்லை. எப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே குறைவு இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நிறைவானவராகிய ஆவியானவர் நம்முடைய உள்ளத்திலே வருகின்றார், நம்முடைய இல்லத்திலே வருகின்றார், நம் மூலமாக நம்முடைய திருச்சபைக்கு வருகின்றார், இந்த சமுதாயத்திற்கு வருகின்றார். 1 கொரிந்தியர் 13:10 சொல்லப்பட்ட வண்ணமாக நிறைவானவராகிய ஆவியானவர் வருகிறார் என்று சொல்லி, குறைவான போது நிறைவானவராகிய ஆவியானவர் வருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி நிறைவானவர் நம் மத்தியிலே கடந்து வருவதற்கு நாம் ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணித்திருக்கிறோமா என்பதை மாத்திரம் நாம் சிந்தித்து இந்த பகுதியை நாம் நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்போமே என்றால், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கடவுள் நம்மோடு கூட இருக்கின்ற வாழ்க்கை. ஒருவேளை ஆண்டவர் என்னோடு கூட இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே குறைவுகள் காணப்படும், பிசாசுடைய போராட்டங்கள் காணப்படும். கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே இல்லை என்றால் பிரச்சனைகள் காணப்படும். இயேசு கிறிஸ்து இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமே என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே வெறுமை காணப்படும், சமாதான குறைவு, கலகங்கள், இவைகளெல்லாம் காணப்படும். ஆகவே இந்த வேத வாசனங்களின் அடிப்படையிலே நாம் சற்று நம்மை ஆராய்ந்து அறிய ஆண்டவர் அழைக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலே இயேசுவானுடைய கடவுளுடைய வார்த்தை, இறைவனுடைய ஆசீர்வாதங்கள், பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறாரா? என்னுடைய குடும்பத்திலே இருக்கிறாரா? என்னுடைய திருச்சபையிலே இருக்கிறாரா? இந்த சமுதாயத்திலே பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய சித்தத்தை, திட்டத்தை, தீர்மானத்தை நிறைவேற்றுகின்றாரா என்பதை நாம் சற்று நிதானித்து அறிகின்ற பொழுது நமக்கு வருகின்ற பதில் இல்லை என்பதுதான். எங்கு பார்த்தாலும் இல்லை இல்லை இல்லை. எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டால் ஏதோ போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றதான காரியம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி சென்றிருக்கிறார். ஏசாயா 41:10 பார்க்கின்ற பொழுது கடவுள் என்ன சொல்லுகிறார்? நான் உங்களோடு கூட இருக்கிறேன், ஆகவே நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி ஏசாயா 41:10 கடவுள் சொல்லுகிறார். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் திரியேக தெய்வம் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துகின்ற பொழுது நிச்சயமாகவே வரப்போகிற காலங்களுக்கு, ஏன் இந்த தொற்றுகளுக்கும் நாம் பயப்படாதபடி நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாய் செய்கின்ற பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் எல்லா தீமைகளுக்கும் நம்மை விலக்கி ரட்சித்துக் கொள்ளுவார். நாம் ஆண்டவரோடு கூட உறவாடுகின்ற பொழுது, பேசுகின்றது பொழுது கடவுள் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு அருகிலே நிற்கிறார், அவருடைய நீதியின் வலது கரத்தினால் என்னை தாங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் உணர்கின்ற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் என்னை பாதுகாப்பார் என்கின்ற விசுவாசம் நமக்குள்ளாக வருகிறது. ஆகவேதான் கடவுள் அநேக வாக்குத்தத்தங்களை சொல்லியிருக்கிறார். திகையாதே, பயப்படாதே, கலங்காதே என்று சொல்லி. ஆனால் நாம் இன்றும் கூட கலங்கி கொண்டிருக்கிறோம், திகைத்து கொண்டிருக்கிறோம், பயப்பட்டு கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணித்து, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் புதிதாக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளுடைய சன்னிதானத்திலே நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொடுக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். இன்றைய நாளுக்குரிய மையப்பொருள், கிறிஸ்துவின் மாட்சிமை உன்னையும் அனைத்தையும் புதிதாக்குகிறது. உன்னையும் அனைத்தையும் கிறிஸ்துவின் மாட்சிமை புதிதாக்குகிறது. ஆண்டவருடைய மகிமை விளங்கிய பண்டிகையை தான் நாம் கொண்டாடினோம். ஆண்டவருடைய மகிமை வெளியரங்கமாகிறது. அந்த மகிமை இன்று உங்களையும் என்னையும் வழிநடத்துகின்றது. அந்த ஆண்டவருடைய மகிமை இந்த நாளிலே கடவுளுடைய தேவ மகிமை, க்ளோரி, அது அந்த ஆண்டவருடைய மகிமை உங்களுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே இடைப்படுகின்ற பொழுது ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது, ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆகவே நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாதபடி ஆண்டவரிடத்திலே
நாம் சந்தோஷத்தோடு நம்முடைய விண்ணப்பங்களை வேண்டுதல்களை வைக்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார். தேவ சமாதானத்தை ஆண்டவர் கொடுப்பார். சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுப்பார். நிச்சயமாகவே எவைகளெல்லாம் நம் கடவுளத்திலே நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ, ஆண்டவரிடத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமோ, அந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் ஜெயத்தை ஆண்டவர் கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி நேர்த்தியான பாதையிலே உங்களையும் என்னையும் வழிநடத்துவார் என்கின்ற நம்பிக்கையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். 20ஆம் வசனத்தில் பார்க்கின்ற பொழுது, மணவாளன் அவர்களை விட்டு எடுப்படும் நாட்கள் வரும், அந்த நாட்களிலே உபவாசிப்பார்கள். மணவாளன் சீஷர்களை விட்டு கடந்து செல்லுகின்ற நாட்கள் வரும், அப்பொழுது அவர்கள் உபவாசிப்பார்கள். மேல் வீட்டறையிலே அவருடைய சீஷர்கள் அனைவரும் உபவாசத்தோடு காத்திருக்கிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை எங்களுக்கு வேண்டும், நீர் வாரும் என்று சொல்லி கடவுளுக்காக காத்திருக்கிறார்கள். ஆண்டவர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மீதும் அக்கினி நாவுகள் வந்து இறங்குகிறது. பலத்த ஒரு ஆசீர்வாதம், பலத்த ஒரு வல்லமையை அந்த சீஷர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் எழுப்பி பிரகாசிக்கின்றார்கள், பல பாஷைகளை பேசுகிறார்கள். அவர்களுக்கு தெரியாத காரியங்கள் அவர்களுக்கு நடைபெறுகிறது. அவர்கள் அறியாத காரியங்கள் அவர்கள் மத்தியிலே நடக்கிறதை மற்றவர்கள் பார்த்து சாட்சி பகர்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு அன்பார்ந்தவர்களே, இன்று நாமும் கூட அதே சீஷர்களைப் போல ஒருவேளை நம்மிடத்திலே குறைகள் இருக்குமே என்றால், நம்மிடத்திலே இல்லாமல் இருக்குமே என்றால், இந்த பரிசுத்த ஆவியானவர்களை இவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற வரை அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அறைக்குள்ளாக அவர்கள் தங்களை மறைத்துக் கொள்ளுகிறார்கள், பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அந்த அறைக்குள்ளாக கடந்து செல்கிறார். பயப்படாதே என்று சொல்லி பரிசுத்த ஆவியை அவர்கள் மேலே ஊதுகிறார். இன்று கிறிஸ்துவுக்கு அன்பார்ந்தவர்களே, இன்றும் நாம் பரிசுத்த ஆவியானுடைய பலனை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நாம் காத்திருந்து பெற்றுக்கொள்கின்ற பொழுது, உபவாசித்து பெற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய அனுபவம் காணப்படும். இதுவரை இல்லாத ஒரு மாற்றம் காணப்படும். இதுவரை இல்லாத ஒரு ஆசீர்வாதம், கிருபை, நன்மை நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கும். ஆகவே நாம் நம்பிக்கையோடு உபவாசத்தோடு கடவுளிடத்தில் நாம் காத்திருக்கவும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பிறகு இருக்கின்ற 21ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது கடவுள் ஒரு அருமையான ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார். ஒருவனும் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான். இணைத்தால் அதனோடு இணைத்த புதிய துண்டு பழையதை அதிகமாய் கிழிக்கும், பீறலும் அதிகமாகும். கோடி துணி என்றால் புதிய துணி, புதிய வஸ்திரம். புதிய வஸ்திரத்தோடு பழைய வஸ்திரத்தை ஒருவனும் இணைக்க மாட்டான். புதிய வஸ்திரத்தை புதிய வஸ்திரத்தோடு தான் இணைத்து தைக்கப்படும். ஆகவே இந்த இடத்திலே ஒருவேளை பழைய வஸ்திரமும் பழைய துணியும் புதிய துணியும் ஒன்றாக தைக்கின்ற பொழுது பழைய துணி கிழிந்துவிடும். ஆகவேதான் இந்த இடத்துல கடவுள் சொல்றாரு, புதிய துண்டு பழையதை அதிகமாய் கிழிக்கும், பீறலும் அதிகமாகும். ஒருவனும் புது திராட்சை ரசத்தை பழம் துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான். வார்த்து வைத்தால் புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும், ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்கு அன்பார்ந்தவர்களே, அபிஷேகத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் எந்த இடத்திலே ஊற்றப்பட வேண்டுமாம்? ஒரு புதிய துருத்திகளிலே, ஒரு புதிய உள்ளத்திலே ஊற்றப்பட வேண்டுமாம். அந்த புதிய உள்ளம் அல்லது புதிய இடம் எப்படி புதியவைகளாக மாறும்? பழையவைகள் ஒழிந்து போனால்தான் அவைகள் புதியவைகளாக மாறும் என்று சொல்லி 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இப்படி இருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நாம் ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக வாழ்கிறோமா? உண்மையான கிறிஸ்தவர்களாக நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோமா அல்லது கிறிஸ்துவை உடையவர்களாக காணப்படுகிறோமா? அநேக கிறிஸ்தவர்கள் இந்த சமுதாயத்திலே உண்டு. ஆனால் கிறிஸ்துவை உடையவர்கள் தான் மிக குறைவாக இருக்கிறார்கள். பெயரளவு கிறிஸ்தவர்களாக வாழ்வதிலே பயனில்லை. உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாக, அர்த்தமுள்ள கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கிறது. அந்த உண்மையுள்ள கிறிஸ்தவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதிதாக்குகின்ற ஒரு வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்கின்ற ஒரு வாழ்க்கை. அந்த ரட்சிப்பின் அனுபவம் எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? நம்முடைய பாவங்கள் ஒவ்வொரு நாளும் மன்னிக்கப்படுகின்ற பொழுது,
நம்முடைய மீறுதல்கள், அக்கிரமங்கள், நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளும் ஒவ்வொரு நாளும் மன்னிக்கப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், புதிய அபிஷேகத்தை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியுடைய வல்லமை நமக்கு அருளப்படுகிறது. ஆகவே ஆண்டவருடைய அந்த வல்லமையை நாம் பெற்றுக்கொள்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக காணப்படுகிறது. அதைதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ரோமர் 12ஆம் அதிகாரத்திலே கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து அந்த இடத்திலே சொல்லுகிறார். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. யாரெல்லாம் புதுப்பிக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் தங்களுடைய பாவங்களை ஆண்டவரிடத்திலே அறிக்கை செய்து ஆண்டவருடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடு புதிய அனுபவத்தை, புதிய ஆசீர்வாதம், புதிய கிருபைகளை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் எல்லாரும் ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்யத்தக்கதாக தம்முடைய சரீரத்தை ஜீவ பலியாக கடவுளிடத்திலே அர்ப்பணிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கடவுளுக்கு பிரியமுள்ள ஒரு பிள்ளைகளாக அவர் வாழ்கிறார்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். புதிதாகின்ற ஒரு அனுபவம் வருகின்ற பொழுது, ரட்சிக்கப்படுகின்ற ஒரு அனுபவம் வருகின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் மறுரூபமாக வேண்டும். எப்படி வண்ணத்து பூச்சி சாதாரண ஒரு புழுவாக இருந்து, கூட்டுப்புழுவாக இருந்து, அது படிப்படியாக அழகான ஒரு வண்ணத்து பூச்சியாக அது பறந்து மற்ற எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறதோ, ஆண்டவருடைய நாமத்தை அது பறந்து பறந்து அந்த வண்ணத்தை காட்டி அது ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்றதோ, அதே வண்ணமாக இன்று ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் மாற்றம் ஏற்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட வேண்டும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொன்ன அந்த தாவீதுடைய அந்த வார்த்தையை நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையை அங்கு ஒப்பிட வேண்டும். அவர் சொல்லுகின்ற பொழுது ஒன்றுமில்லாத ஒரு நிலையில்தான் ஒரு விசுவாச வார்த்தையை அவர் அறிக்கை செய்கின்றார். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன் என்று சொல்லுகிறார். நீங்களும் நானும் சொல்ல முடியுமா? அவரை சுற்றி சத்துருக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். சவுல் தாவீதை கொலை செய்வதற்காக நிற்கின்ற ஒரு சூழ்நிலை தான், பயந்து ஓடுகின்ற சூழ்நிலை தான். அப்பொழுதுதான் அவன் சொல்லுகிறார், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். இன்று தொற்று நம்மை சுற்றி கொண்டிருக்கிறதா? நம்மை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? நம் தைரியத்தோடு நாம் வாழ்கின்ற பொழுது, நம் பரிசுத்தத்தோடு வாழ்கின்ற பொழுது, நாம் நம்மை காத்துக்கொள்வதற்கு ஆண்டவருடைய சன்னிதானத்திலே அமர்ந்திருந்து காத்திருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை அவருடைய பலத்தினாலே புதுப்பிக்கின்ற பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுப்பார். இது நம்மை புதுப்பிக்கின்ற காலங்கள், மறுரூபமாக்குவதற்கு தன்னை ஒப்புக்கொடுக்கின்ற காலங்கள். ஆகவே அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு அருமையான ஆலோசனையை சொல்லுகிறார். கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்திலே அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறோம். நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்களுள்ளவர்களானபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தையுடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவன். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன்.
கடவுள் அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை, அவரவர்களுக்கு அருளப்பட்ட ஆசீர்வாதத்திலே நிலைத்திருக்க கடவர்கள் என்று சொல்லி, தரித்திருக்க கடவர்கள் என்று சொல்லி இந்த இடத்திலே பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலின் மூலமாக நமக்கு கொடுக்கிறார். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். முதலாளியானவன் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடன் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தைகளை பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொல்லி இந்த ரோம திருச்சபைக்கு ஒரு ஆலோசனையாக சொல்லுகிறார். அன்று ரோம திருச்சபைக்கு மாத்திரம் அல்ல, இன்று நம்முடைய சபைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய இருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த ஆலோசனையை சொல்லுகிறார். ஆகவே நாம் இந்த வார்த்தையிலே சொல்லப்பட்ட அத்தனை ஆலோசனைகளையும் பரிசுத்த ஆவியானுடைய ஆலோசனையாக விசுவாசித்து அவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே கடைப்பிடிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார். சுவிசேஷ பகுதியிலே வாசித்தோம், கானான் ஒரு திருமணத்தின் காரியம். தண்ணீர் திராட்சரசமாக மாறுகின்றது. இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக வெறுமை காணப்படுகிறது. இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக தேவைகள் காணப்படுகிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தின் மூலமாக ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லியும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பிள்ளைகள் மூலமாக நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போனதில்லை. வானமும் பூமியும் ஒழிந்து போம், என்னுடைய வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட வார்த்தையை கடவுள் கொடுத்திருக்கிறாரே, அந்த வார்த்தையை நாம் பற்றி கொண்டு, ஆண்டவரே நீங்க எனக்கென்று வைத்திருக்கின்ற ஆசீர்வாதத்தை நீர் கொடும் என்று சொல்லி கடவுளை நம்மை அர்ப்பணிக்க ஆண்டவர் இந்த நாளை அழைக்கிறார். அந்த குடும்பத்தாருக்கு எவ்வளவு ஒரு கஷ்டம். திருமணம், திராட்சரசம் இல்லை. அந்த வேளையிலே ஸ்திரீயான அவருடைய மரியாள் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துடைய தாயாகிய மரியாள் சொல்லுகிறார், அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று சொல்லுகிறார். ஒரு அருமையான அந்த கான்வர்சேஷன் மரியாள், தாயாகிய மரியாளுக்கும் மகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும். உடனே இயேசு கிறிஸ்துவான ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். இதை தான் நாம் இன்னும் எனக்கு வேலை வரலை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் கடவுள் என்ன தெரியுமா சொல்லுகிறாரு, இன்றே ரட்சணிய நாள், இன்றே அனுக்கிரக நாள், இது கிருபையின் காலம். இந்த காலத்தை தள்ளிவிடக்கூடாது, இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார். இதற்கு பிறகு வருகின்ற வசனங்களை வாசிக்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், அந்த ஜாடிகளிலே ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 ஜாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரர் நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார். இன்று நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய ஆத்மாவையும் வெறுமையாக்கி ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது, நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து தீமையானவைகளை நம்மை விட்டு அகற்றி போட்டு ஒரு புதிய பாத்திரமாக ஆண்டவரிடத்தில் நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது, நம்ம இருக்கின்ற வண்ணமாகவே, ஆண்டவரே என்னை சுத்திகரிப்பதற்கு என்னால் முடியவில்லை, நீர்தான் என்னை சுத்திகரிக்க வேண்டும், உம்முடைய கல்வாரி ரத்தம் தான் என்னை கழுவி சுத்திகரித்து உம்முடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் இருக்கின்ற வண்ணமாக ஆண்டவரிடத்தில் நம்மை ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்த இடத்துல ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே அவருடைய பரிசுத்த ஆவியானவர்னாலே நம்மை நிறைத்து, பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஞானத்தை கொடுப்பார். இந்த உலகத்திலே நாம் என்ன பேச வேண்டும் என்ற ஞானத்தை கொடுப்பார், உணர்வை கொடுப்பார், செயல்பாடுகின்ற செயலாற்று திறனை கட்டளையிடுவார். ஆண்டவர் நமக்கு வழி நடத்துவார். அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள சீஷர்களைப் போல நாம் நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்று அந்த மேல் வீட்டு அறையிலே ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்ற சீஷர் தான் இந்த இந்திய தேசத்திற்கும் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வந்து ஆண்டவருடைய அன்பை நமக்கு பகிர்ந்து கொடுத்தார். அந்த அபிஷேகம் இன்றளவும் நின்று கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இன்றும் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஆவியானவர் இன்று உங்களுடைய உள்ளத்திலே, உங்களுடைய இல்லத்திலே வருவதற்கு அவர் ஆவலவராக இருக்கிறார். நாம் ஏற்றுக்கொள்வோமா? அவ்விடத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை வேணும்ப்பா, இந்த வருஷத்திலே என்னுடைய வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும், இந்த வருஷத்திலே நான் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளாக வர வேண்டும். அநேக ஆண்டுகள் உருண்டோடி விட்டது சுவாமி,
எல்லாம் வீணாக போய்விட்டது. இந்த வருஷம் என்னுடைய வாழ்க்கையில் உண்மையாகவே ஒரு அர்த்தமுள்ள வருடமாக இருக்க வேண்டும். இந்த காலங்களை நான் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். நானும் ஆயத்தமாக வேண்டும். அநேகரையும் நான் ஆயத்தப்படுத்துகின்ற ஒரு நல்ல ஒரு பொறுப்புள்ள மகளாக மாற வேண்டும் என்று சொல்லி கடவுளிடத்தினை அர்ப்பணிப்போமா? கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்க, உங்களை அபிஷேகிக்க, உங்களை எடுத்து பயன்படுத்த அவர் ஆவலுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிப்போமா? நம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். இருநூற்றி 61வது கீர்த்தனை. கர்த்தர் உனக்கு செய்திடும் கணக்கில்லா நன்மையை பார், அத்தனைக்கும் நீ தகுதியோ அதனையும் எண்ணியே பார். எத்தனை நாள் காத்திருப்பேன் என்று சோர்வடையாதே, ஏற்ற ஒரு நாளிலே உதவி செய்வார், ஏமாற்றுவார் என்று எண்ணிடாதே. நம் சேர்ந்து இந்த பாடலை பாடி ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நாங்கள் எதற்குமே தகுதி இல்லாதவர்கள் சுவாமி. இப்பொழுதும் சுவாமி நாங்கள் தகுதியற்ற மக்களாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கல்வாரி இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி எங்களை தகுதிப்படுத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நீர் எங்களை ஆயத்தப்படுத்தும்படியாய் தகுதிப்படுத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, ஏமாற்றத்தோடு இருக்கிற எங்கள் பிள்ளைகளை, வெறுமையோடு இருக்கிற எங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நிறைவாக்குங்க ஆண்டவரே. நிறைவானவராகிய நீர் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக கடந்து வரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக உம்முடைய அன்பின் ஆவியானவர் கடந்து வரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். சுத்திகரிப்பின் ஆவியானவர் கடந்து வரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். கிருபையை கொடுக்கின்ற ஆவியானவர் கடந்து வரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அவரவர்களுக்கு ஏற்ற கிருபையை அவர்களுக்கு கொடுத்து அதிலே அவர்கள் நிலைத்திருக்கத்தக்கதான கிருபையை நீங்க கொடுக்கும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. நாங்கள் இந்த உலகத்திலே சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதற்காகவே நீர் அடிக்கப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர். எங்களுடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் நீங்க ஏற்றுக்கொண்டீங்க ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை, சந்தோஷத்தை இந்த நாளில் நீங்க கொடுக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். ஆட்டுக்குட்டியாவுடைய ரத்தத்தை ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மீது நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு விடுதலையின் தெய்வமாக இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தை நீங்க கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்.
எங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய அனுபவமே இல்லை. நாங்கள் எப்பொழுதும் பாவத்திலே உழன்று போயிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலையை ரட்சிப்பு கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு சுகமே இல்லை, நாங்கள் வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறோம், பலவீனத்தோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க பலத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. ஒரு புதிய நம்பிக்கையை கொடுங்க, உற்சாகத்தை கொடுங்க. இந்த புதிய வருஷம் அவருடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தின் வருடமாக அமையணும். இந்த புதிய வருஷம் அவர்களுக்கு ரட்சிப்பின் வருஷமாக இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபையின் ஆண்டுகளாக இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எவைகளெல்லாம் இயலவில்லை என்று சொல்லி அவர்கள் கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறார்களோ, என்னால முடியலையே, எனக்காக யார் இதை செய்வார்கள் என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கிறார்களோ, குறைவுகளோடு இருக்கிறார்களோ, எல்லாருடைய வாழ்க்கையில் இங்கே கடந்து சென்று ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுங்கப்பா. மறுரூபத்தை உண்டு பண்ணுங்க. புதிய காரியங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறத்தக்கதான கிருபையை தாங்கப்பா. நீங்க கடந்து வந்து ஆசீர்வாதத்தை கொடுங்க. பெரிய காரியங்களை செய்ய போறதற்காக நமக்கு நன்றி செலுத்துக்கிறோம் கர்த்தாவே. எங்களை ஒவ்வொருவரையும் தாழ்த்துக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீங்க ஆசீர்வாதத்தை கொடுத்து எங்களை வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென். ஆண்டவருடைய இனிய பெயருக்கு புகழ்ச்சி உண்டாக. ஆண்டவருடைய இனிய பெயருக்கு புகழ்ச்சி உண்டாக. கீர்த்தனை 189வது கீர்த்தனையிலே முதல் 4 சரணங்களை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். நித்த முயல் மனமே பரிசுத்த ஜீவியத்தில் மெத்த வளரன நித்த முயல் மனமே என்ற பாடலை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். ஜீவியத்தில் மெத்த வளரணி நித்தமுயல் மனமே அத்தனே சோவேனில் பக்தியாயமந்து அத்தனே சோவேனில் பக்தியாயமந்து சத்திய வேதத்தால் நித்தமுனை போஷி நித்தமுயல் மனமே பரிசுத்த ஜீவியத்தில் மெத்த வளரணி நித்தமுயல் மனமே அல்பகலேசுவோடாதிக நேரத்தை அல்பகலேசுவோடாதிக நேரத்தை ஆசையாய் கழினி அவரை போலாவாய் நித்தமுயல் மனமே பரிசுத்த ஜீவியத்தில் மெத்த வளரணி நித்தமுயல் மனமே தேவனின் பிள்ளைகள் யாவரையும் நேசி தேவனின் பிள்ளைகள் யாவரையும் நேசி ஆவலாயடியோர் அன்பாலுதவி செய் நித்தமுயல் மனமே பரிசுத்த ஜீவியத்தில் மெத்த வளரணி நித்தமுயல் மனமே இயேசுவே உந்தனை என்றும் நடத்துவா இயேசுவே உந்தனை என்றும் நடத்துவா இன்ப துன்பத்திலும் அன்பாய் நீ பின் செல்லு நித்தமுயல் மனமே பரிசுத்த ஜீவியத்தில் மெத்த வளரணி நித்தமுயல் மனமே. நம் அனைவரும் ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம்.
அன்புள்ள பராபரனே, எங்கள் ஒன்றான மீட்பரின் பிதாவே, இவ்வுலகில் உள்ள உமது திருச்சபையை கண்ணோக்கி ஆசீர்வதியும். தமிழ் சுவிசேஷ லூத்தரன் சபையாராகிய நாங்கள் தூய போதனையில் உறுதியாக நிற்க துணை செய்தருளும். எங்கள் பேராயரையும் குருமாரையும் ஆலோசனை சங்கத்தார் மற்றும் எங்கள் சபையிலும் சபை நிறுவனங்களும் உழைக்கிறவர்களையும் பிற இடங்களில் வேலை செய்கிற எங்கள் சபையாரையும் உடைய பரிசுத்த ஆவியால் நிரப்பி அவர்கள் ஊழியத்தை ஆசீர்வதியும். எல்லோரையும் மீட்க வல்ல உமது நற்செய்தி எங்கும் பரவும்படி செய்து பிற மதத்தினர் எல்லாரையும், முக்கியமாக எங்கள் ஊராரையும் நாட்டினரையும் தேவரீர் உம்மிடம் திருப்பியல்லும். நாங்கள் உம்மை உறுதியாக விசுவாசித்து உம்மிடமும் எல்லா மனிதரிடமும் அன்பு கூறுவதற்கு எங்களுக்கு துணை செய்திருளும். அறுவடையின் ஆண்டவரே, உமது அறுவடைக்கு உண்மையும் நேர்மையுமான ஊழியரை எங்களுடைய அனுப்ப உம்மை வேண்டிக் கொள்கிறோம். திருப்பணிக்கென்று பயிற்றுவிக்கப்படுகிற மாணவர்களையும் அவர்களுக்கு போதிக்கும் ஆசிரியர்களையும் உமது ஆவியால் நிரப்பியல்லும். உமது அறுவடைக்கென்று உழைக்கின்ற ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய சபையில் இருக்கின்ற பிரசங்கிமார்கள், பைபிள் உமன் மற்றும் உபதேசியார்கள் அனைத்து பிள்ளைகளையும் உமது கரத்திற்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். சுவாமி, ஒவ்வொருடைய மூலமாக உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், ஊழியங்கள் வளர்ச்சி அடையட்டும், அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்யத்தக்கதான கிருபையை நீங்கள் தாங்க சுவாமி. எங்களுடைய உலக அதிகாரிகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய குடியரசின் தலைவருக்காக, அவர்களை சேர்ந்த யாவருக்கும் தேவையான எல்லா வரங்களையும் நன்மைகளையும் கொடுத்தரலும். எங்கள் நாட்டை ஆள்வோர் நியாயமானதை செய்து நீதியை நிலைநாட்டவும், நலமானவற்றை செய்து நாட்டை முன்னேற்றமடைய செய்யவும் அவர்களுக்கு வழிகாட்டியறலும். நாங்களும் பாவமான யாவற்றையும் வெறுத்து உம்முடைய சுத்தத்தை நிறைவேற்றவும், நேர்மையான குடிமக்களாக வாழ்ந்து பிறருக்கு நன்மை செய்யவும் எங்களுக்கு துணை செய்தரலும். எங்களுடைய இருக்கிற ஏழைகள், நோயாளிகள், கர்ப்பவதிகள், மரண அவஸ்தையில் இருக்கிறவர்கள், பல வகையான இக்கட்டுகள் அகப்பட்டிருக்கிறவர்கள், கிறிஸ்தவர்களாக இருப்பது நிமித்தம் துன்புறுத்தப்படுகிறவர்கள் ஆகிய எல்லோருக்கும் உம்முடைய ஆவியானவரை கொண்டு ஆறுதலும் ஆன்ம பலமும் அளித்தரலும். பரம தந்தையே, நாங்கள் மிகுதியான பாவங்களை செய்தவர்களாக இருப்பதினால் உம்மிடமிருந்து எவ்வகையான நன்மையும் பெற தகுதியுற்றவர்களாக இருக்கிறோம். என்றாலும் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் தேவரீர் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்தருளுமை வேண்டிக் கொள்கிறோம். பஞ்சம், யுத்தம், கொலை நோய், புயல் காற்று, பெருவெள்ளம், இடியினால் உண்டாகும் சேதம், எதிர்பாராத வகையில் நேரிடும் மரணம், நரக தண்டனை முதலிய கேடுகள் என்று எங்களை விலக்கி காத்தருளும். ஆண்டவரே, விசேஷமாக இப்பொழுதும் எங்களுடைய சமுதாயத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற தொற்று நோய்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் தாமே எல்லாவற்றையும் நீக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, இந்த தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அது கரத்திற்குள்ளாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த தேசத்திலே, இந்த சமுதாயத்திலே யாரெல்லாம் இந்த தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே, மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய நம்பிக்கையையும் புதிய ஆசீர்வாதத்தையும் கிருபையையும் ஆண்டவரே நீங்கள் கொடுக்கும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த காயப்பட்ட கரத்தினாலே ஒவ்வொருவரையும் தொடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகி என்று சொல்லி ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, ஒரு புதிய நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்து, புதிய ஆரோக்கியம், சுகத்தை கொடுத்து, அவர்களை மீண்டுமாய் ஆண்டவரே இயல்பு நிலைக்கு திரும்பவும் தன்னுடைய பணியை தொடரும் தக்கதான கிருபையை நீங்கள் தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அழிவிலிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் மீட்டுக்கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆண்டவரே, விசேஷமாக எங்களுடைய அண்ணாநகர் குருசேகரத்தின் ஆயருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உதவி ஆயருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அருமையான விசுவாச பிள்ளைகள் மற்றும் ஆர்கனைஸ்ட் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த பலகீனத்தில் இருக்கின்றார்களோ ஒவ்வொருவரையும் நீ தொட்டு பலப்படுத்துவீராக. பலகீனத்திலே பலத்தையும் சுகவீனத்திலே சுகத்தையும் கொடுத்து அவர்களை நீர் புதிய ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் விடுதலையாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். விரைவிலே ஆண்டவரே தொடர்ந்து தன்னுடைய ஊழியங்களை செய்யத்தக்கதான கிருபையை நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதோ சுவாமி, எங்களுடைய ஒவ்வொரு திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, ஒரு புதிய நம்பிக்கையை தாங்க. தீமைகளிலிருந்து விலக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. தீங்கிற்கு விலக்கி அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. போக்கிலும் வரத்திலும் கூட இருங்க. உம்முடைய வல்லமையின் பிரசன்னத்தினாலே அவர்களை நிறைத்து வழி நடத்துங்க. நீர் தாமே அவர்களுடைய வலது பக்கத்திலே இருந்தவர்களை தாங்கிக் கொள்ளும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். சுவாமி, நீர்தாமே கூட இருப்பீராக. எல்லா நிலைகளிலும் உடைய நாமமே மகிமைப்படுவதாக. ஆண்டவரே,
ஏழை மக்கள் ஒவ்வொருவரையும் அது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். விவசாயிகளை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே ஆளுகை செய்து அவருடைய தேவைகள் சந்திக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாபாரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மருத்துவர்களுக்காக ஜெபிக்கிறோம். செவிலியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மருத்துவமனையிலே பணிபுரிகிற ஒவ்வொரு ஆண்டவரே மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை தரும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாரும் சுவாமி ஆண்டவரே, உம்முடைய நாம மகிமைக்கென்று சாட்சியுள்ள பிள்ளைகளாய் காணப்படணும். சுகத்தோடு பலத்தோடு ஆண்டவரே அவர்கள் காணப்படணும். அவர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா, எல்லா தீமைகளிலிருந்தும் அழிவிலிருந்தும் அவங்களை விலக்கி ரட்சித்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் அது கரத்திற்குள்ளாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, விசேஷமாக எங்களுடைய தமிழ்நாட்டு முதல்வருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அமைச்சர்களுக்காக ஜெபிக்கிறோம். எம்எல்ஏஸ்க்காக ஜெபிக்கிறோம். அரசு அதிகாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரும் ஒருங்கிணைந்து சுவாமி இந்த தொற்றிலிருந்து எங்களுடைய மாநிலத்தை விலக்கி பாதுகாக்கத்தக்கதான ஆலோசனையை நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, எல்லாவற்றையும் அது கரத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எல்லா மக்களும் கர்த்தாவே ஆண்டவரே அந்த வேக்சின் போடத்தக்கதான கிருபையை நீங்கள் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே நல்ல ஒரு உணர்வுள்ள இருதயத்தை, ஞானமுள்ள இருதயத்தை மக்களுக்கும் கொடுத்து எல்லா தீமைகளிலிருந்து விலக்கி தங்களை பாதுகாத்துக் கொள்ளத்தக்கதான கிருபையை தரும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் சுவாமி நீர் பொறுப்படுத்திக் கொண்டு எங்களை ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி வந்து கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் செய்ய போகிற நன்மைகளுக்காக, கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென். நாம் அனைவரும் கர்த்தருடைய ஜெபத்தை சேர்ந்து சொல்லுவோம். பரமண்டலங்களுக்கு எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பிரசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்று வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னித்திருக்கிறது போல நேரம் எங்கள் பாவ கடங்களை மன்னியும். எங்களை சோதனைகள் பிரவேசிக்க பண்ணாதிரும். தீமையிலிருந்து ரட்சித்தலும். அதன் ராஜ்யமும் வல்லமையும் மகிமைக்கும் அடைவைகளே. ஆமென். கர்த்தரானவர் உங்களோடு இருப்பாராக. அவரும் தாவியோடும் இருப்பாராக. கர்த்தரானவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காப்பாராக. கர்த்தரானவர் தமது திருமுகத்தை உன்மேல் பிரகாசிக்க செய்து உன்னிடம் கிருபையுள்ளவராயிருப்பாராக. கர்த்தரானவர் தமது திருமுகத்தை உனக்கு பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் தந்தருள்வாராக. ஆராதனைக்கு நிறைவு பாடலாக 18ஆம் ஞான பாடலின் 4வது கவியை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். ஞான பாடல் 18 கடைசி கவி. தம்மை பிரஸ்தாபமாக வெளிப்படுத்துவார், அப்போமா பூரிப்பாக துக்கிப்பை மாற்றுவார், கண்ணீரை துடைப்பார், தீவட்டியை பிடித்து ஜெபத்திலே விழித்து இருங்கள் வருவார். Boom.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல பாரங்களை மறவாதே. ஆமென். கர்த்தாவின் சமாதானம் உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களும் இருப்பதாக. ஆமென். சுவாமி சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். ஆமென். பராபரனுக்கு ஸ்தோத்திரம்.